எல்லோரும் எப்படி இருக்கீங்க? குழந்தைங்களுக்கு வந்து இந்த ஒரே எண்ணெயும் இந்த ஜங்க் ஃபுட்டும் இல்லாமல் எப்படி நல்ல ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் செய்யலான்னு பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து சீனிக்கிழங்கு எடுத்துக்கோங்க. எடுத்து கழுவிட்டு குக்கரில் போட்டு ஒரு 200 ml தண்ணி ஊற்றி ஆவி வந்தோடனே வெயிட்டை போட்டு கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் வந்து மீடியத்தில் வச்சு ஒரு விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிடுங்க. ஸ்வீட் கார்ன் எடுத்துக்கோங்க. அந்த தோலெல்லாம் உரித்து எடுத்துருங்க. க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் குக்கரில் அதை போட்டுட்டு ஆவி வந்தோடனே வெயிட்டை போட்டு அதுக்கப்புறம் ஒரு விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிடுங்க. கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் மீடியத்தில் வச்சுக்கோங்க. இப்போ வேர்க்கடலை எடுத்துக்கோங்க. வேர்க்கடலை வந்து நல்லா கழுவி எடுத்துகிட்டு குக்கரில் போட்டுட்டு ஒரு 200 ml கண்ட தண்ணியும் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து உப்பு வந்து தேவைக்கேற்ப போட்டுட்டு அதை நல்லா கிண்டி விட்டுருக்கோங்க. இது விருதுநகர் ஆட்சி சமையல் தமிழ். இது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக்ஸ் கொடுங்க, ஷேர் கொடுங்க. நன்றி. 10 நிமிஷம் கழித்து ஆஃப் பண்ணிடுங்க. கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் சிம்மில் வச்சு. நன்றி.